இந்த வாரம் எதார்ச்சியா பல்லாவரம் சந்தைக்கு போயிருக்கும்போது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கார் கிடைச்சிருந்தது. இது என்ன கதைன்னு பார்க்கலாமா? டே 25 ஆஃப் நான் ப்ராஜெக்ட் பண்ண போறேன். நண்பர்களே, நம்ம பல்லாவரம் சந்தைக்கு போயிருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடையில நெறையவே வந்து ரிமோட் கண்ட்ரோல் கார்ஸ் அண்ட் டாய்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கையில வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கார் வந்து பார்க்கறதுக்கு லுக் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் தென் இத பார்க்கும்போதும் புதுசு மாரியே இருந்தது. சரி, இத நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். நண்பர்களே, இந்த காரோட ரீஸ்டோரேஷன் வீடியோ வேணும்னு நெனச்சீங்கன்னா, கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு ரீஸ்டோரேஷன் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்க போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.